Hello friends, welcome back to CPR channel. நான் தான் உங்க சுப்ரமல்ராஜ். நாம் என்ன இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்னா, அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா 3x4 CNC router machine எப்படி பில்ட் பண்றேன்னு சொல்லி சீரிஸா வீடியோ போட்டுருக்கேன். சோ அந்த சீரிஸ்ல இது வந்து பாத்தீங்கன்னா 5th பார்ட். சோ இந்த வீடியோல இந்த மிஷின்ல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இப்போ நீங்க பார்க்குற இந்த ஸ்பிண்டலை வந்து பாத்தீங்கன்னா எப்படி அட்டாச் பண்ணிருக்கேன்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஸ்பிண்டலை எப்படி வைக்கிறது, அதாவது எப்படி நான் வச்சுருக்கேன்னு சொல்லி தான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னால் இந்த மிஷின் மொத்தமும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறது, நான் எதுவுமே செஞ்சு வீடியோ போடல, ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் தான் போட்டிருக்கேன். ஸோ இது ஜஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷன் தான் போட போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கிறது தெரியும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓட்டி பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஓட்டி பார்த்த டிசைன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர நெக்ஸ்ட்டு 6th பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ அடுத்த பார்ட்டு இந்த என் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரும், நீங்கள் பக்கத்தில் மேலே ஐக்கானில் இருக்கும். இந்த மொத்த பிளேலிஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 3x4 CNCன்னு ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி இதில் போட்டிருக்க எல்லா வீடியோ கொடுத்துருக்கேன். அது மேலே ஐக்கானில் தரேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். SPR டெக்ஸ்டைல் பெட்டிகோட், லெகின், பட்டேலா ஹோல்சேல் விலையில் கிடைக்கும். பெட்டிகோட்டில் டவர், சிபி பிரிவில், சன் பிரிவில், ஸ்கேலப், ஸ்மோக்கிங் போன்ற டிசைனில் ஓவர்லாக் கோட்டும் போடாமலும் 6, 7 மற்றும் 8 பார்ட் சைஸில் கிடைக்கும். லெகின் மற்றும் பட்டேலாவில் S, M, L, XL, XXL, XXL போன்ற சைஸில் கிடைக்கும். இது எங்கள் சொந்த உற்பத்தி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. தொடர்புக்கு கீழே இருக்கும் எண்ணை அணுகவும். ஸோ இன்றைக்கி இந்த மிஷினில் எப்படி இந்த ஸ்பிண்டலை மட்டும் செட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கடுத்து வர வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி டிசைன் போட்டிருக்கேன். ஆனால் ஆல்ரெடி நான் டிசைன் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக இங்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கிறது தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 வாட்ஸு ட்ரிம்மர் ரவுட்டரு அந்த ஸ்பிண்டல் தான் வச்சுருக்கு. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கலெக்டரோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா 6 mm to 6.35 mm தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட கலெக்டு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அக்சசரிஸ்லாம் தந்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அது கலெக்ட்லேருந்து பிட்டு சேஞ்ச் பண்ணுற இது பிட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதோட கொஞ்சம் அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதில் வந்து இந்த அக்சசரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்டர் மாதிரி இருந்தது. ஸோ இது நான் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரலல் கைடு, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மேனுவல் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ப்ரெஸ் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இமேஜ். ஸோ இது வந்து 550 வாட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட RPM மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 30,000 வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் லோடில் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகும். ஸோ இந்த மிஷின் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வருது. ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 மீட்டர் ஒயர் தான் இதில் கொடுத்தது. ஸோ நான் அடிஷ்னலாக சுவிட்ச் பாக்ஸ் வச்சு வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் வச்சு நான் மேலே கனெக்ட் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் இருங்க மிஷினில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணுறதுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சு சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக ட்ரிம்மர் எல்லா ரவுட்டர் மாதிரி தான். இப்போ போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா வருது. ஸோ இது அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் இருக்குது, அதாவது எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி இதில் கொடுத்துருவாங்க கூலிங்கோசரம். ஸோ இது வழியாக காற்று இன்லெட் எடுத்து இது வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவுட்லெட் வருது. ஸோ டஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இந்த ஆனை விட்டு வெளியில் போயிடும். ஸோ இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டேப்பர் பிட் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிட் இருக்குது. ஒரு வி பிட் ஒன்று யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் பிட் மில்லிங் பிட்டுக்கோசரம். இது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா 6 mm எல்லாமே 6 mm ஷேங்க்கு தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 mm பால் நோஸ் டேப்பர் பிட் டு 6 mm, அதாவது ஷேங்க் வந்து 6 mm பால் நோஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 mm. இது வந்து ஒரு டேப்பர் பிட்டு இதில் போட்டிருக்கு ஆல்ரெடி. ஸோ இது எப்படி அட்டாச் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு புரியாது. வேணும்னா இதுக்கு முன்னால் இருக்கிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தான் இந்த மிஷினை எப்படி பில்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில் மேலே வந்து பார்த்திங்கன்னா
ஒரு ப்ளைவுட் வந்து, அதாவது இது ப்ளைவுட்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு சாணியாட்டன்னு சொல்லுவாங்க, அதை கபோர்டுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்திங்கன்னா இஜெட் ஆக்சிஸ் அந்த ரயில் மேலே வச்சு நான் ஸ்க்ரூ பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினோட டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லைனுக்கு யூஸ் பண்ணுற கிளாம்பு. ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மர்காட் ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்திங்கன்னா நான் முறுக்கி டைட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இஜெட் ஆக்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். ஸோ இது வந்து உங்கள் ஹைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் இது மூவ் ஆகுது. இது மோட்டர் ரன் பண்ணி மூவ் பண்ணோன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்திங்கன்னா ஆக்டிவ் த மிஷின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் மூவ் பண்ணி காட்டியிருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மூவ் ஆகுது. இது வந்து சைட்வேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பேக்வேர்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பேக்வேர்ட்ஸ்லேருந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூஸ் வர்றது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ உள்ளார வந்து பார்த்திங்கன்னா 4 நட்ஸு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணி அது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா நான் இதை, அதாவது இந்த கிளாம்ப் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுட்டர் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில அப்கிரேட்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிங் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஞ்ச் பேரிங் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னால் நானே கஷ்டமாக செஞ்ச பேரிங் பிளாக் தான் வச்சுருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி போட்டேன். அதே ஒய் ஆக்சிஸ்க்கும் இஜெட் ஆக்சிஸ்க்கும் வாங்கி போட்டேன். அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ்க்கு வாங்கி போட்டேன். இஜெட் ஆக்சிஸ்க்கு வந்து அடியில் இருக்கும், உங்களுக்கு தெரியாது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ இது பூரா டஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் பிளாக் போட்டு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டேன். ஸோ மோட்ரு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டேப்பர் பிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை அப்கிரேட் பண்ணதே இந்த ஒரு ஃப்ளாஞ்ச் மட்டும்தான், மற்றபடி இல்லை வேறு எதுவும் அப்கிரேட் பண்ணல. ஸோ இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ரன் ஆகும். இதுலேருந்து அவுட்புட்டும் நான் எடுத்துட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் அந்த அவுட்புட்டை பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மிஷின் வேணுனாலும் இல்லை ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாலும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், see you later.